உணவு ஆர்வலர்கள் வெல்கம் பேக் டு மை கிச்சன். இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள என்னிடம் விசேஷமான ஒன்று உள்ளது. ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான். இந்த பல்துறை சமையல் பாத்திரம் எனது சமையல் சாகசங்களில் இன்றியமையாத பகுதியாக மாறிவிட்டது. எனவே என் சமையலறையில் அதை ஒரு தனிச்சிறப்பாக ஆக்குவது என்ன என்பதை ஆராய்வோம். ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான் மீது உங்கள் கண்களுக்கு விருந்து. இந்த அழகு உலகர வாத்திரும்பு மூலம் தயாரிக்கப்படுகிறது. அதன் விதிவிலக்கு வெப்ப தக்கவைப்பு மற்றும் வெப்ப விநியோகம் ஆகியவற்றிற்கு அறியப்படுகிறது. எளிதாக கையாளுவதற்கும் சூழ்ச்சிக்கும் நீண்ட கைப்பிடியுடன் பான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பானை கேம் சேஞ்சராக மாற்றும் அம்சங்களைப் பற்றி பேசுவோம். முதலாவதாக அதன் சிறந்த வெப்ப தக்கவைப்பு சமையலுக்கும் சரியான தேடலுக்கும் அனுமதிக்கிறது. நீங்கள் இறைச்சி காய்கறிகளை வறுத்தாலும் சரி அல்லது அப்பத்தை தயாரித்தாலும் சரி இந்த பான் சீரான முடிவுகளை வழங்குகிறது. மற்றொரு தனித்துவமான அம்சம் கிரில் பானின் பன்முகத்தன்மை. இது வெறும் கிரில்லிங் மட்டும் அல்ல, நீங்கள் எரிவாயு மின்சாரம் மற்றும் தூண்டல் உட்பட பல்வேறு அடுப்புகளில் இதை பயன்படுத்தலாம். தொடுதல்களை முடிக்க அல்லது உங்கள் உணவை சூடாக வைத்திருக்க நீங்கள் அதை அடுப்பில் பாப் செய்யலாம். ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான் கடைசி வரை கட்டப்பட்டுள்ளது. முறையான கவனிப்பு மற்றும் சுவையூட்டலுடன் இது காலப்போக்கில் இயற்கையான ஒட்டாத மேற்பரப்பை உருவாக்குகிறது. இது சமைக்க மற்றும் சுத்தம் செய்வதை எளிதாக்குகிறது. மேலும் நீங்கள் அதை எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக அது உங்களுக்கு பிடித்த உணவுகளின் சுவையை மேம்படுத்துகிறது. கிரில் பானை சுத்தம் செய்வது ஒரு காற்று ஈரமான துணியால் விரைவாக துடைக்கவும் அல்லது தூரிகை மூலம் மென்மையான ஸ்க்ரப் செய்யவும் நீங்கள் செல்ல நல்லது. கடுமையான சோப்புகள் அல்லது சிராய்ப்பு துப்புரவாளர்களை தவிர்க்க நினைவில் கொள்ளுங்கள், ஏனெனில் அவை பருவகாலத்தை அகற்றலாம். ஒரு சுற்றுச்சூழல் உணர்வுள்ள சமையல்காரராக ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான் ஒரு நிலையான மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு விருப்பமாக இருப்பதை நான் பாராட்டுகிறேன். இது நீடித்த வார்ப்பிரும்பு கொண்டு தயாரிக்கப்படுகிறது, அதாவது மற்ற நான் ஸ்டிக் பான்களைப் போல நீங்கள் அடிக்கடி மாற்ற வேண்டியதில்லை. இது வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் ஒரு முதலீடு. இப்போது இந்த கிரில் பானை சோதனைக்கு வைப்போம். நான் சில ஜூசி ஸ்டிக்ஸை பெர்ஃபெக்ஷன் செய்ய கிரில் செய்யப் போகிறேன். சம வெப்ப விநியோகம் இறைச்சியை உள்ளே மென்மையாகவும் ஜூசியாகவும் வைத்திருக்கும் போது அழகாக அறுக்கப்பட்ட மேலோட்டத்தை உறுதி செய்கிறது. அந்த சிசிலை பாருங்கள். முடிவில் ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான் எந்த சமையல் ஆர்வலருக்கும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதன் சிறந்த வெப்ப தக்கவைப்பு பன்முகத்தன்மை மற்றும் நீண்ட காலம் நீடிக்கும் தன்மை ஆகியவை சமையலறையில் விலைமதிப்பற்ற கருவியாக அமைகிறது. நீங்கள் கிரில்லிங் செய்தாலும் தேடினாலும் அல்லது பேக்கிங் செய்தாலும் இந்த பான் ஒவ்வொரு முறையும் விதிவிலக்கு அளிக்கும். உங்கள் சமையலறை சேகரிப்பின் ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பானை சேர்க்க நீங்கள் ஆர்வமாக இருந்தால் கீழே உள்ள விளக்கத்தில் ஒரு இணைப்பை வழங்கியுள்ளேன். என்னை நம்புங்கள், இது உங்கள் சமையல் அனுபவத்தை உயர்த்தும் மதிப்புமிக்க முதலீடு. இது ஜிஷ்டா காஸ்ட் அயர்ன் கிரில் பான் பற்றிய எங்கள் மதிப்பாய்வை நிறைவு செய்கிறது. உதவிகரமாகவும் தகவலறிந்ததாகவும் நீங்கள் கண்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ரசித்திருந்தால் அதை ஒரு தம்ஸ் அப் கொடுக்க மறக்காதீர்கள். மேலும் சமையலறை சாகசங்கள் மற்றும் தயாரிப்பு மதிப்புரைகளுக்கு எனது சேனலுக்கு குறிப்பிடவும். அடுத்த நேரம் வரை மகிழ்ச்சியான சமையல்.